Hello friends, welcome to Salem traditional kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல தூதுவளை மிளகு கொள்ளு ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லதுங்க இது. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான பொருட்களை பார்த்துடலாம். கொள்ளை வேக வச்சு தண்ணியை மட்டும் நான் வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். 2 தக்காளி பழம் எடுத்துக்கங்க. 1 எலுமிச்சம்பழ அளவுக்கு புளிய ஊற வச்சு கரைச்சு எடுத்துக்கங்க. தூதுவளை இலை ஒரு 10 இலை இருந்தா கூட போதும். தண்டு கூட நம்ம போடலாம், தூக்கி எறிய வேண்டியதில்லை. கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கறிவேப்பிலை எடுத்துக்கங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கட்டி பெருங்காயம். பவுடர் பெருங்காயம் இருந்தா அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வடகு கொஞ்சம் எடுத்துக்கங்க, அது இல்லைன்னாலும் பரவாயில்ல. 7-8 பல் பூண்டு எடுத்துக்கங்க. 2 வரமிளகாய் எடுத்துக்கங்க. கொள்ளு வேக வச்சு வடிச்ச தண்ணி நல்லா சூடா இருக்கு. அந்த தண்ணியிலேயே 2 தக்காளி பழத்தையும் போட்டு வச்சுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வேகும், அதுக்காக தான். சீரகம், மிளகு, கட்டி பெருங்காயத்தை நல்லா அம்மியில வச்சு நைஸா அரைச்சு எடுத்தாச்சு. அதே அம்மிக்கல்ல தூதுவளை இலையும் நல்லா இடிச்சு எடுத்தாச்சு. பாருங்க, இப்ப தக்காளி பழத்தை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டுக்கலாம். அதை நல்லா கையால பிசைஞ்சு விட்டுக்கலாம். மிக்சியில கூட அரைச்சுக்கலாம், இருந்தாலும் கையில பிசைஞ்சாலும் நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த தக்காளி பழத்தோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கையால மசிச்சு விட்டுக்கங்க. அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காய வடகத்தை சேர்த்துக்கங்க. இது இல்லைனாலும் பரவாயில்ல, இது சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு வாசனையும் டேஸ்டும் இருக்கும், அதுக்காக தான். வெங்காய வடகம் பொரிஞ்சதும் பூண்டையும் வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாம இடிச்சு வச்சிருக்கிற தூதுவளை இலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சீரகம், மிளகு, கட்டி பெருங்காயம் பவுடர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். இப்ப தக்காளி இந்த புளியோட பச்சை வாசனை போகணும், ஒரு கொதி வரட்டுங்க. தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. இந்த புளி தண்ணியோட தக்காளியோட பச்சை வாசனை போகட்டும், ஒரு கொதி வர வரைக்கும் இது இருக்கட்டும் அடுப்புலயே. ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கொள்ளு தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நாம கொள்ளு தண்ணியை சேர்த்துக்கலாம். புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கு, நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்களும் செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா தண்ணி சேர்த்துக்கங்க. 1/2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கங்க. இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்க விட்டுறலாம். பாருங்க, நொர கட்ட ஆரம்பிக்குது. முதல்லயே தக்காளி புளி எல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டாச்சு. நொர கட்டின உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். வாசனைக்கு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான டேஸ்டியான தூதுவளை மிளகு கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.